ஹலோ ஹாய் வணக்கம், வெல்கம் டு செல்வராணிஸ் கிச்சன். அனைவரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கோழி பரட்டல் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் இந்த கோழி பரட்டல் கிரேவி நல்லா திக்காக க்ரீமியாக எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த கோழி பரட்டலுக்கு தேவை பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 2 கிலோ அளவு கோழி எடுத்து சின்னதாக வெட்டிக்குவோம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சேர்த்த மஞ்சள்தூள், மிளகு, உப்பு கோழியில் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி தடவி விட்டுக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ இன்னொரு வானல் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். அது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு எண்ணெய் பிறகு நல்ல 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட தேவைப்படும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சிவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் சிவந்து வந்துருச்சு. இப்போ அது கூடயே 3 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ 2 பச்சை மிளகாய் வெட்டி போட்டுக்கலாம். அது கூடயே 2 தக்காளி பழத்தை நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துக்குங்க. தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மஞ்சள்தூள், உப்பு, மிளகு போட்டு ஊற வச்சிருந்த கோழியை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கிண்டி விடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெரிய சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது நம்மளுடைய கோழி மசாலா நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, 1 கப் அளவு சரியாக இருக்கும். இது போட்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கூட வேணால் கூட சேர்த்துக்குங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இறைச்சி மசாலா தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு தாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ 1 கப் அளவுக்கு கட்டி தயிர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம தயிர் எடுத்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இதை ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மிதமான தீயில கோழி அரைச்சி வெந்து வரட்டும். இப்போ ஒரு பிளெண்டரில் 1/2 கப் அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அது கூடயே 200 கிராம் கேஷ்யூ நட்டையும் சேர்த்துக்கலாம். 200 கிராம் தோல் நீக்கிய பாதாம் பருப்பு, இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். நல்ல மைய அரைப்படணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல மைய அரைப்பட்டிருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, தேங்காய் பூவை கோழியோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக க்ரீமியாக இருக்குன்னு. இதை ஒரு தாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பிளெண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இது நல்லா நம்ம ஒரு திக்கான கிரேவியாக தான் செய்ய போகிறோம். மிதமான தீயில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக விடுங்க. எண்ணெய்லாம் திரிஞ்சு வர வரைக்கும் வேக. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கோழியில் உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கோம். ஸோ பார்த்து டேஸ்ட் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ 1 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மிதமான தீயில கிரேவி சுண்டி வர வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கோழியில் உள்ள எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம கரம் மசாலா 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே தாளிக்கும் போது பட்டை, பூ எதுவுமே சேர்க்கல. இந்தமாரி கடைசியாக நம்ம கரம் மசாலா சேர்த்து நம்ம கோழி பரட்டும் போது அதோட கோழியோட டேஸ்ட்டே வேறு மாரி இருக்கும். நல்ல கமன்னு மசாலா வாசம் தூக்கலாம். நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக
க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு தாட்டி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் செய்த இந்த திக்கான க்ரீமியான கோழி பரட்டல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சிலவராக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் செய்கிற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை ஃப்ரெண்ட்ஸ்.